வணக்கம், செல்லகுமார் பேசுகிறேன். இது மீனவர்களுக்கான வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2021 ஆகஸ்ட் 13 நிலவர மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. இன்று ஆகஸ்ட் 13 மற்றும் ஆகஸ்ட் 14 அதாவது இன்றும் நாளையும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. குமரிக்கடல் பகுதி மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, அதாவது தமிழகம் இலங்கை ஒட்டிய வங்கக்கடல் பகுதியிலையும் குமரிக்கடல் பகுதியிலையும் மணிக்கு 35 to 45 கிலோமீட்டர் வேக காற்று, குறிப்பாக மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியில் தென்மேற்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி வீசக்கூடும். இலங்கையோட தெற்கு பகுதியில், மன்னார் வளைகுடாவோட தெற்கு பகுதியில் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வீசக்கூடும். இதன் காரணமாக மீனவர்கள் இந்த இடத்துல எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க வேண்டும். மன்னார் வளைகுடா பகுதி, இலங்கையை ஒட்டிய கடற்பகுதியில், தமிழகம் இலங்கை இடப்பட்ட பாக்ஜல சந்தி பகுதியில் கூட இலங்கையை ஒட்டிய பகுதி, குறிப்பாக இலங்கையோட தெற்கு பகுதி, மன்னார் வளைகுடா பகுதியில் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். அரபிக்கடல் பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்றிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் 13 ஆகஸ்ட் 18 வரைக்கும் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு, தென்மேற்கு என்றால் சோமாலியா ஒட்டிய ஏடன் வளைகுடா ஒட்டிய பகுதி, மத்திய மேற்குனா ஓமன் ஏமன் ஒட்டிய பகுதி, பலத்த காற்று 70 கிலோமீட்டர் வேகத்தில் தொடர்ந்து வீசிக்கொண்டிருக்கும். ஆக ஓமன் ஏமன், சோமாலியா, ஏடன் வளைகுடா, மஸ்கட் ஒட்டி மீன்பிடிக்கிற மீனவர்கள், அதாவது வெளிநாட்டில் பணியமர்த்தப்பட்டு ஓமன் ஏமனில் மீன்பிடித்து கொண்டிருந்தால், ஈரான் பகுதியில் மீன்பிடித்து கொண்டிருந்தால், கண்டிப்பாக இந்த பகுதிகளில் ஈரான் கடலோரம், ஓமன் வளைகுடா, ஓமன் ஏமன் நாட்டின் கரையோர மற்றும் அதன் கடற்பகுதி, ஏடன் வளைகுடா பகுதியில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றும் நாளையும் இந்த காற்று இருக்கும். எச்சரிக்கை மட்டுமே அரசு விடுத்திருக்கிறது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் ஆந்திர கரையோரம், வட தமிழக கரையோரத்தில் காற்றின் வேகம் சற்று உயர்ந்திருக்கும். 16ஆம் தேதி 17ஆம் தேதி வரைக்கும், 18ஆம் தேதி கூட நீடிக்கலாம். ஆந்திர கரையோரம், தமிழக கரையோரம், இலங்கையை ஒட்டி மன்னார் வளைகுடா, பாக்ஜல சந்தி பகுதியில் காற்றோட வேகம் சற்று உயர்ந்திருக்கும். மீனவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய எச்சரிக்கை இல்லாவிட்டாலும் வருங்காலத்தில் எச்சரிக்கைகள், அதாவது வரக்கூடிய 16, 17, 18 தேதிகளில் ஆந்திர கரையோரத்திற்கு, வடதமிழக கரையோரத்திற்கு, மன்னார் வளைகுடா பகுதிக்கும், அந்தமான் மற்றும் இலங்கை இடைப்பட்ட கடற்பகுதிக்கும் சற்று தீவிர எச்சரிக்கை, தடை அதாவது மீன்பிடிக்க தடை கூட விதிக்கப்படலாம் என்பதன் காரணமாக வானிலையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து கடல் தொழில் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.